வெல்கம் டு ஏகேபி கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி, அதாவது ஸ்வீட் பலகாரம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும் போதெல்லாம் எங்கள் ஊரில் எல்லா கடைகள்லையுமே ஸ்வீட் கடையில் கிடைக்கும். ரொம்ப இஷ்டமாக சாப்பிடக்கூடியது. இது சின்ன குட்டி பசங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம். அதாவது முறுக்குலாம் நம்ம கொடுக்க முடியாது, பட் இந்த மாதிரி இது வந்து இனிப்பு சேவில் நீங்கள் நல்லா சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம தாராளமாக கொடுக்கலாம். அதுதான் வந்து வீட்டில் ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னால் இது வரைக்கும் என் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை இனிப்பு சேவ் பண்ணுறதுக்கு நான் இந்த மெஷரிங் கப்புக்கு 1 கப்பு கடலை மாவு ஃபஸ்ட்டில் எடுத்துருக்கேன். கடலை மாவு 1 கப்பு இதே கப்பை எடுத்துகிட்டு நல்லா அதை வந்து அரிப்பு வச்சு அரிச்சு எடுத்தாச்சு. அந்த 1 கப்பு கடலை மாவுக்கு நான் வந்து 1/4 கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவு 1/4 கப்பு எடுத்துக்கோங்க. 1 கப்பு வந்து நமக்கு கடலை மாவு, இதான் அதோடைய ரேஷியோ. இப்போ இதையும் நம்ம வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி நம்ம அந்த அரிப்பு வச்சு அரிசி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு கூட நமக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஸ்வீட் பண்ண போகிறோம், ரொம்ப போடக்கூடாது, இந்த அளவுக்கு கொஞ்சம். இதை போட்டு கிளறிட்டு இது கூடவே நான் வந்து எண்ணெய் காய வச்சுட்டேன். அதுலேருந்து ஒரு புளிக்கரண்டிக்கு கொஞ்சம் பாதி கரண்டி நம்ம சூடான எண்ணெய் எடுத்து அது கூட ஊற்றணும். பாருங்க, இந்த அளவுக்கு ஆயில் எடுத்து சூடான ஆயில் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாக நம்ம முறுக்குக்கெலாம் மாவு பசிவோம்ல, அதே மாதிரி நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முறுக்கு மாவு எப்படி பசிவோம் அது மாதிரி பசி எடுத்துக்க வேண்டியதான். மாவு வந்து நம்ம முறுக்கு மாவு எப்படி பசிவோமோ அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நான் இதை வந்து நார்மலாக நீங்கள் முறுக்கச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த 3 இது போட்டு முறுக்கு வச்சிருக்கோம்ல, அதே முறுக்கு வச்சு எடுத்துகிட்டு நான் நல்லா வந்து எண்ணெய் தடவிட்டேன். அதே முறுக்கு குழலில் தான் நான் போட்டு செய்ய போகிறேன். கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஸ்டவ்வில் வந்து நமக்கு எண்ணெய் காஞ்சிச்சு. கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து எண்ணெயில் நம்ம போட்டு எடுக்கலாம். நமக்கு நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து நார்மலாக நீங்கள் எவ்வளோ இந்த மாதிரி சும்மா அப்படி போட்டுக்கோங்க. ஏன்னா இதை நம்ம உடச்சி தான் எடுக்க போகிறோம். ஸோ ஒரே இதை அப்படி போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம அதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துச்சு, நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் வடிகட்டிட்டு அப்படி நீங்கள் இன்னொரு வெசலுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. மீதி இருக்கிறதையும் அதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம போட்டு வச்ச எல்லா காரச்சவுக்கான அந்த பேஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம உடச்சி எடுத்துக்கணும். உள்ள ரொம்ப சின்னதாக உடைக்காட்டாலும் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் உடச்சிட்டு எல்லாத்தையும் நம்ம இப்போ உடச்சி எடுத்துகிட்டு அதை வந்து நான் சைடில் ஒரு ஜீரா வந்து ரெடி பண்ண போகிறேன். அதாவது இந்த அளவுக்கு நம்ம சின்ன சின்ன பீஸாக, அதாவது ரொம்ப சின்னதாக வேண்டாம், இந்த மாதிரி உடச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து அதுக்கு ஒரு சர்க்கரையை வந்து பாகு எடுக்க போகிறோம். அதே மெஷரிங் கப்புக்கு பாருங்கள், நான் எடுத்த அதே மெஷரிங் கப்புக்கு கொஞ்சம் நான் ஒரு பவுலுக்கு கொஞ்சம் தான் கம்மியாக எடுத்துருக்கேன். அதை வந்து முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. நான் வந்து வாட்ரு கரெக்டாக 1/2 கப்பு, நம்ம எடுத்துருக்க மெஷரிங் கப்புக்கு 1/2 கப்பு வந்து வாட்டர் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கம்பி பதம் நல்லா வரணும். அதாவது நம்ம தண்ணிக்குள்ளே வந்து போட்டோன்னா அப்படி தனியாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கண்ணாடி பதம் மாதிரி வரும்ல, அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம வந்து அந்த ஜீராவை பாகு எடுத்துக்கணும். அது நல்லா மெல்ட் ஆகிட்டு இதை நம்ம எப்படி கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். நம்ம வந்து கம்பி பாதம் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை தூக்கி இது கூட ஆட் பண்ண போகிறோம். பக்கத்துலேயே நின்று கிளறி விடுவோம். இப்போ வந்து நம்ம இது அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்காங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எடுத்து ஊற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி கையை வச்சு நம்ம எடுக்கும்போது நம்ம கையில் பால் மாதிரி வரணும். கரெக்டானதாக இருக்கு. இந்த பாருங்கள், இந்த உருட்டி பார்த்தா இந்த மாதிரி வருது பாருங்கள், இந்த கிளாஸ் மாதிரி வரணும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே ஹையில் வைக்க வேண்டாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சேவை தூக்கி இதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்படி நல்லா கிளறுங்க. சிம்மில் போட்டு கிளறி விட்டுகிட்டே இருக்கும். அது வந்து அந்த ஸ்க்ரப்பில் வந்து சேர்ந்து மேலே பாருங்கள் ஒரு மாதிரி இப்போ வந்து
தண்ணி பட்ட மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே நம்ம கிளற அது அந்த ஒயிட் கலரில் நல்ல அந்த ஒரு கோட்டிங் வந்துடும் பாருங்கள். இப்படி கோட்டிங் ஃபுல்லாக அந்த இருக்கிற அந்த சுகர் எல்லாமே இதில் கோட் ஆயிரும். பார்க்கலாம் அந்த சுகர் சிரப் எல்லாமே அதுக்கு மேலே பாருங்கள். நம்ம அதை போட்டு கிளற அழகாக வந்து நமக்கு நல்லா கோட்டிங் ஆகிட்டு பாருங்கள். எப்படி போட்டோம் எல்லாத்தையும் நீங்கள் மெதுவாக அப்படி கிளறணும். சிம்லேயே வச்சு நீங்கள் கிளறினீங்கன்னா தான் ஃபுல்லாக கோட்டிங் ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து சூப்பராக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை நான் முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா கிறிஸ்பி அங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியுங்க தம்பி. இதில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் வந்து இதை போடும்போது ஏலக்காய் பொடியை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஏலக்காய் பொடி போடல. நீங்கள் லைட்டாக ஏலக்காய் பொடி போட்டிங்கன்னா ஏலக்காய் அந்த ஃப்ளேவரோடு உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், கடையில் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே நல்லா மேலே கோட் ஆகிட்டு பாருங்கள். சூப்பரான இனிப்பு சேவ் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு. இது வந்து எங்கள் ஊர் சைடில் அவ்வளோ ஒரு ஃபேமஸானது. நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபெஸ்டிவல் டைமில் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.